எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபயர் அலாரம் கண்ட்ரோல் பேனல். நம்ம ஹனிவெல்லில் இருக்கிற ஃபயர் அலாரம் கண்ட்ரோல் பேனல் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் ஹனிவெல் ஃபயர் அலாரம் கண்ட்ரோல் பேனல். இது வந்து நெட்வொர்க்கிங் டைப். பேனலை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இதில் என்னென்ன பேசிக்ஸாக இருக்குங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்ஸாக இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, என்னென்ன இருக்குங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்மளுக்கு பேசிக்காக இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது லொக்கேஷனில் ஸ்மோக் டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா ஃபஸ்ட் நம்மளுக்கு அலாரம், நம்ம கண்ட்ரோல் பேனலுக்கு அலாரம் வந்துடும். ஹூட்டர் சவுண்ட் வந்து கேட்கும். இந்த ஒர்க்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஹூட்டர். இது வந்து காமன் ஹூட்டர். ஃபஸ்ட் இதில் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அலாரம் வந்த உடனே நம்ம அலாரத்தை வந்து சைலண்ட் பண்ணிடணும். சைலண்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த லொக்கேஷன் என்னென்னு போய் பார்த்துட்டு அது ரியல் ஃபயரா இல்லை ஃபால்ஸ் அலாரமான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம இங்கே வந்து ரீசெட் பண்ணிடணும். சப்போஸ் ரியல் ஃபயராக இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த என்ன ஸ்டெப்போ அதை பண்ணுவாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ரீசெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அலாரம் வந்துச்சுன்னா நம்ம அதை ரீசெட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து அலாரம் சைலன்ஸ். அலாரம் சைலன்ஸ் வந்து நம்மளுக்கு பேனலில் நம்மளுக்கு ஒரு அலாரம் வரும்போது அந்த சவுண்டர் நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த அலாரம் சைலன்ஸ் பண்ணுறோம். பேனல் சைலன்ஸ் ஒன்று இருக்குது. சப்போஸ் நம்ம இந்த பேனலில் வந்து டிவைஸ் ட்ரபுள் வந்து அதிகமாச்சுன்னா, ஏதாவது ஒரு டிவைஸ் பிரச்சனையாச்சுன்னா நம்மளுக்கு இந்த பேனல் வந்து இன்டிமேட் பண்ணிட்டே இருக்கும். அந்த பீப் சவுண்ட் வரும். அந்த பீப் சவுண்டை வந்து சைலன்ஸ் பண்ணுறது அந்த பேனல் சைலன்ஸ். ட்ரில்லுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ட்ரில்லுங்கிறது ஒரு டெஸ்ட் கால் மாதிரி. இங்கே இருக்கிற நம்ம பில்டிங்கில் இருக்கிற எல்லா ஹூட்டர்ஸும் கரெக்டாக ஒர்க் ஆகுதுங்கிற செக் பண்ணுற ட்ரில் கால் வந்து இது. அதை நான் ஒரு டைம் நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். திருப்பி நம்ம இதை இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த டெஸ்ட் கால் வந்து ஸ்டாப் ஆகிரும். நெக்ஸ்ட் வந்து அலாரம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம பேனலுக்கு வந்து அலாரம் வந்துச்சுன்னா இதில் வந்து ரெட்டில் பிளிங்க் ஆகும். ஒரு அலாரம் வந்துச்சுன்னா A1 காட்டும், 2னா A2 அந்த மாதிரி காட்டும். சூப்பர்வைசரின்னு இருக்குது. நம்ம வெஸ்டான்னு வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏஹெச் வெஸ்டா அந்த மாதிரி ஒரு குடோனில் இருக்கிறதுக்கு ஒரு டிவைஸ் போடாமல் இந்த வெஸ்டாலாம் போடுவாங்க. அந்த வெஸ்டா வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு முன்னாடி சூப்பர்வைசரின்னு ஒன்று காட்டும். அதை இன்டிமேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து ட்ரபிள். நம்ம லூப்லேருந்து போகிற டிவைஸ் வந்து என்னென்ன டிவைஸ்லாம் ஃபால்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ட்ரபிளில் காட்டும். இப்போ ட்ரபிள் வந்து நார்மலாக தான் இருக்குது. ட்ரபிள் எதுவும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து மானிட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. மானிட்டருங்கிறது என்னதுன்னா, நம்ம டிவைஸ் வந்து எத்தனை பர்சன்டேஜ் டஸ்ட்டாக இருக்குது, ஏதோ கம்யூனிகேஷன் ஃபால்ட், கிரவுண்ட் ஃபால்ட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம மானிட்டர் பண்ணோம். நெக்ஸ்ட்டு கமாண்ட் மெனூஸ்ன்னு இருக்குது. கமாண்ட் மெனூஸில் வந்து நம்ம அதை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ஸ்டேட்டஸ், எனபிள், டிசபிள், ஆக்டிவேட், ரீஸ்டோர், ரிப்போர்ட்ஸ், அந்த ப்ரோக்ராமிங் ஒர்க் சம்மந்தப்பட்ட எல்லாமே இதில் இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு டிவைஸ் வந்து அலாரம் திருப்பி அதாவது சம்மந்தமே இல்லாமல் அந்த டிவைஸ் மட்டும் ஆக்டிவேட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அந்த டிவைஸில் அந்த மாதிரி டிசபிள் போட்டுடலாம். டிசபிள் போட்டோம்னா அந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆகாமல் அப்படியே சீலிங்லேயே இருக்கும். நம்ம எதுவும் ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பி நம்ம அந்த டிவைஸை ரிமூவ் பண்ணி அது என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்துட்டு திருப்பி அதை கனெக்ட் பண்ணி எனபிள் பண்ணிடணும். ஏன்னா அது டிசபிளில் போடக்கூடாது. டிசபிளில் போட்டோம்னா அது வந்து யூஸே கிடையாது இந்த சிஸ்டம் வச்சதுக்கு. ஸோ நம்ம அதை டிசபிள் போட்டுட்டு அதில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்துட்டு உடனே நம்ம எனபிள் பண்ணி விட்டுறணும். அது அடிக்கடி அலாரம் ஏன் வருதுங்கிறத நம்ம டிவைஸ் ஃபால்ட்னா டிவைஸையும் நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். இந்த பேனல் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் டைப், கம்யூனிகேஷன். அதுக்கப்புறம் இதை வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு நம்மளாம் இதில் ப்ரோக்ராம் பண்ண முடியாது. இதுக்கு வந்து டாங்கிள் ஒன்று போட்டு செட் பண்ணி தான் இதில் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. இதோட பேக்கப்லாம் எடுத்து டவுன்லோட் பண்ணி திருப்பி டாங்கிள் போட்டு அதில் உள்ள டேட்டாலாம் பேக்கப் எடுத்து அதுக்கப்புறம் இப்போ நம்ம புது டிவைஸ் எதாவது ஆட் பண்ணுறோம்னா அதுக்கப்புறம் ஒன்றுனா நம்ம ப்ரோக்ராம் பண்ணணும். இது வந்து அட்ரஸபிள் டைப். இந்த டிவைஸ், இதில் இருக்கிற டிவைஸ் எல்லாமே அட்ரஸபிள் டைப். இந்த ஹோல் செட்டப் பேர் வந்து CPU. இதோட CPUவே இதுதான் அப்படிங்கிற மாதிரி இதில் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, இதில் ஒரு கார்டு இருக்குது. இது வந்து பவர் கார்டு. இந்த பவர் கார்டு வந்து 24 வோல்டேஜாக லூப்புக்கு செப்பரேட்டாக கொடுக்குது. நம்ம லூப் இருக்குல்ல, லூப் டிவைஸ் போகிற அந்த 24 வோல்ட் வந்து இந்த பவர் கார்டு தான் கொடுக்குது. இந்த பேனலில் மொத்தம் 4 லூப் கார்டு இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன்.
மொத்தம் 4 லூப் கார்டு இருக்குது. இது ஒரு லூப் கார்டு, இது ஒரு லூப் கார்டு, அப்புறம் இது ஒன்று, இது ஒன்று, மொத்தம் 4 லூப் கார்டு இருக்குது. ஒரு லூப் கார்டுக்கு 2 லூப் வரும். இது நான் உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த ஒரு லூப் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து லூப் 1, இது வந்து லூப் 2. இது வந்து ஒரு கார்டு 1, ஒரு கார்டுக்கு 2 லூப் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம லூப் 1 மட்டும் பார்ப்போம். லூப் 1 நம்ம என்னன்னு பார்த்தோம்னா அதே தான் எல்லா லூப்லேயும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு லூப் மட்டும்தான் பார்க்குறோம். இந்த B + B- இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து சப்ளை போகுது. அதாவது ஃபஸ்ட்டு டிவைஸ்க்கு போயிட்டு அப்புறம் ஒரு லிமிட்டட் டிவைஸ் இருக்கும், ஒரு 50 டிவைஸ்க்கு. அதுக்கப்புறம் கடைசி அவுட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக A + A- வந்து க்ளோஸ் ஆயிரும். அப்படி Bயில் ஸ்டார்ட் ஆகி Aயில் க்ளோஸ் ஆச்சுன்னா அது வந்து A கிளாஸ் வயரிங். இப்போ இதே தான் எல்லா லூப்லேயும் இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு லூப் மட்டும் வச்சு சொல்லித்தரேன். இது ஜஸ்ட் 24 வோல்டேஜ் தான். ஸோ நம்ம இதை டச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சப்போஸ் இதில் டிவைஸ் வந்து ஃபால்ட்டாக இருக்குது, இந்த லூப்பில் வந்து சப்ளை போகலை அப்படின்னா நம்ம இந்த இன் அவுட்டு தான் நம்ம செக் பண்ணணும். வோல்டேஜ் இதில் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம இதில் செக் பண்ணணும். மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி நம்ம இதில் வந்து வோல்டேஜ் செக் பண்ணிடுவோம். வோல்டேஜ் செக் பண்ணோம்னா எந்த டிவைஸ் ஃபால்ட்டுங்கிறத நம்ம இதெல்லாம் பார்த்துடலாம், செக் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இதை பேசிக்ஸாக நான் உங்களுக்கு இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை என்னென்னு நான் உங்களுக்கு செக் பண்ணி நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஃபயர் அலாரம், ஃபயர் மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவும் டவுட்னா எனக்கு இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதில் வந்து டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். தேங்க்யூ.